இந்த வீடியோவை பார்க்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் எங்கள் வீடியோவை தொடர்ந்து பார்க்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். இப்போ நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம். தொடர்ந்து எங்களுடைய சேனலுக்கு ஆதரவு தாருங்கள். அதிக லைக்குகள், கமெண்ட்டுகள் இவற்றை தெரிவியுங்கள். எங்களுடைய வளர்ச்சிக்கு மேலும் மேலும் உதவுங்கள். நன்றி, வணக்கம். யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பு வணக்கங்கள். இந்தியாவில் சாதாரணமாக பச்சை கிளிகள் நமது வீடுகளில் மற்றும் பிற இடங்களிலும் பேசுவதை நாம் கண்டு வியந்துள்ளோம். பச்சை கிளிகள் மிக சாதாரணமாக பேசும் தன்மையுடையது. நம்முடைய வளர்ப்பினாலும் பழக்கத்தினாலும் இந்த கிளிகள் பேச ஆரம்பிக்கின்றன. இந்த பச்சை கிளிகள் அல்லாமல் வேறு வண்ணப்பறவைகளும், அதாவது பெரிய கிளிகளும் பேசுகின்றன. அது எப்படி பேசுகிறது என்றது இந்த காணொளியின் கடைசியில் நீங்கள் காணலாம். இந்த காட்சிகள் கோலாலம்பூர் கேஎல் டவரில் ஒரு சிறிய மியூசியம் உள்ளது. அந்த மியூசியத்தில் இந்த கிளிகள் பராமரிக்கப்படுகின்றன. அங்கு நீர்வாழ் இனங்களும் பாம்பு வகைகளும் மற்றும் வண்ணப்பறவைகளும் ஏராளமாக வளர்க்கப்படுகின்றன. அப்படி வளர்க்கப்பட்ட வண்ணப்பறவைகளில் சில பேசுகின்றன. நாம் கொடுக்கும் குரலுக்கு ஏற்ப அவைகளும் குரல் கொடுக்கின்றன என்பதை இந்த காணொளியில் நீங்கள் கண்டு மகிழலாம். மேலும் எங்களுடைய சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை தட்டுங்கள். எங்களுடைய சேனலுக்கு நிறைய ஆதரவுகளை அள்ளித் தாருங்கள். நன்றி, வணக்கம். Hi. Boy. Zakir. Zakir. Malik bhai. சொல்லுது வையா என்ன ஹலோ ஷஹின்ஷா. என்னடா கொப்பங்க ஷஹின்ஷா. ஷஹின்ஷா சொல்லு. ஷஹின்ஷா. பேர் சொல்லுங்க, பேர் சொல்லுங்க. ஹலோ ஹலோ பேர் சொல்கிறா. ஹலோலாம் எப்போ சொல்கிறாரு? ஜாக்கீர் ஜாக்கீர் கடிச்சுன்னா